7 கேஜ் மாடல் ரொம்ப லுக்கான ஒரு மாடலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் TL700 EP1S அப்படிங்கிறப்ப இதோட கலர் அப்படிங்கிறப்ப எஸ்ப்ராஸ்னால் என்னென்னா நல்லா காஃபி கலரில் பார்க்க ரொம்ப அட்ராக்ஷனாக இந்த மாடல் ரொம்ப கொடுத்துருக்கோம். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் டீப் க்ளீன் அப்படிம்போம். டீப் க்ளீன்னா என்ன, டெப்த்தாக இருக்கிற அழுக்கை ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த மாடல் டீப் க்ளீனாக கொடுத்துருக்கோம். இந்த டீப் க்ளீனால் என்ன ஸ்பெஷாலிட்டி, ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கியிருக்கோம், புதுசாக வாங்கியிருக்கோம், அதை நான் கண்டினியூஸாக வாஷ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 30 டைம் நம்ம வாஷ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறப்ப எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ, துணி எவ்வளோ டெக்ஸ்சராக இருக்குமோ, எப்படி கலர் உங்களுக்கு புதுசாக வாங்குறப்ப எப்படி இருக்குமோ அதே மாதிரி 30 சைக்கிள் முடிஞ்சாலும் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா இந்த டீப் க்ளீன் டெக்னாலஜியில் வாஷ் பண்ணுறதுனால. அதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னா ஏஐ டெக்னாலஜிங்கிறப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு ப்ரோக்ராம்களை பூரா ஏஐ டெக்னாலஜி வரும். அப்படிங்கிறப்ப இது எதில் வேலை செய்யுது அப்படின்னா மிக்சடில் வேலை செய்யுது, காட்டனில் வேலை செய்யுது, அதுக்கடுத்து உங்களுக்கு பல்கியில் வேலை செய்யுது, பேபி வியரில் வேலை செய்யுது, ஆன்டி அலர்ஜி. அப்படிங்கிறப்ப ஏஐ டெக்னாலஜிங்கிறப்ப நீங்கள் 5 துணியோ 10 துணியோ 15 துணியோ நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸோட டைப்பு, இந்த ட்ரெஸ்ஸோட வெயிட்டை சென்ஸ் பண்ணிவிட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ நேரம் வாஷ் பண்ணணும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ வாட்டர் எடுக்கணும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ டைமிங் எடுக்கணுங்கிறது துல்லியமாக உங்களுக்கு இதுவே சென்ஸ் பண்ணி வாஷ் பண்ணுறதுனால வாஷிங் சூப்பராக இருக்கும். கஸ்டமருக்கு டைமிங் சேவிங் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அப்படிங்கிறப்ப ஏஐ டெக்னாலஜி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது. அதுக்கடுத்து ஆக்டிவ் ப்ரீமிக்ஸ் அப்படின்னா என்ன, இப்போ நம்ம உள்ள ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆன் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு தண்ணி இந்த டிட்டர்ஜென்ட் ட்ரே வழியாக தான் வரும். அப்படிங்கிறப்ப இதில் லிக்விடோ அல்லது பவுடரோ நான் போடுறேன் அப்படின்னா இது கரைஞ்சி ஈவனாக விழுகணும். அப்படி கரைஞ்சி ஈவனாக விழுந்தால் தான் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கு என்னென்னா உங்களுக்கு ஆக்டிவ் ப்ரீமிக்ஸில் இந்த மாதிரி இது கண்டினியூஸாக சுற்றிக்கிட்டே இருப்ப கரைஞ்சி ஈவனாக உள்ளே வர்றப்போ வாஷிங்க்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அதுக்கடுத்து வார்ம் சோக்குனா என்ன, இப்போ நம்ம ரெகுலராக ட்ரெஸ் போடுறோம், அந்த ட்ரெஸ்ஸில் ஓரளவுக்கு சாயிலேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் சோக்கிங்கை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டெம்பரேச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு 40 டிகிரி நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஊற வைக்கிறப்பே சுடுதண்ணியில் ஊற வச்சு துவைக்கிறப்ப உள்ளே இருக்கிற டெப்த்தாக இருக்க அதுக்கு லூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறப்ப வாஷிங் சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஸ்டீமை பொறுத்த வரைக்கும் தண்ணியே நுழைய முடியாத இடத்துல நீராவி நுழையிறப்போ உங்களுக்கு வாஷிங் சூப்பராக இருக்கும். அப்படிங்கிறப்ப ஸ்டீமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன ப்ரோக்ராமுக்கு வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சடு டெய்லியில் வேலை செய்யும், காட்டனில் வேலை செய்யும், அதுக்கடுத்து ஸ்டெயின் ஃபைட்டரில் வேலை செய்யும், பல்கியில் வேலை செய்யும், பேபி வியரில் வேலை செய்யும், ஆன்டி அலர்ஜி. அப்படிங்கிறப்ப இந்த ஸ்டீமை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கோல்டு வாட்டரோட பெட்டர் வாஷு, அதே மாதிரி ஹாட் வாட்டரோட ஒரு ஹைஜீனிக் வாஷ்க்கு வேணும். அப்படிங்கிறப்ப ஸ்டீம்ங்கிறப்ப இதில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இதில் என்னென்னா அக்வா எனர்ஜி இருக்கும். அக்வா எனர்ஜிங்கிறது IFBயோட பேட்டன் ரேட்ஸு. இது ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டராக ட்ரீட் பண்ணி வாஷ் பண்ணுறதுனால உங்களுக்கு பவுடர் லிக்விடும் நல்லா கரைஞ்சி உங்களுக்கு ஈவனாக எல்லா பக்கத்துலேயும் உங்களுக்கு சாஃப்ட் வாட்டர் மிக்ஸ் ஆகிறப்ப வாஷிங்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படிங்கிறப்ப அக்வா எனர்ஜிங்கிறது ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ஸ்டெயின் ஃபைட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சில ட்ரெஸ்ஸில் நேச்சுரலாகவே ஸ்டெயின்ஸ் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கிட்டத்தட்ட 44 வகையான ஸ்டெயின்ஸுங்கிறாங்க. எக்கு கரை, பிளட் கரை, சாக்லேட் கரை, கிரேவி கரை, மட் கரை, அந்த மாதிரி பல விதமான கரைகள் படுறதுக்கு. அப்போ ஸ்டெயின் ஃபைட்டரில் நம்ம செலக்ட் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு டெம்பரேச்சரும் வேலை செய்யும். அப்படிங்கிறப்ப பல்செட்டரோட உங்களுக்கு ஸ்பீடும் அதிகப்படுத்தி வாஷ் பண்ணுறதுனால இந்த எந்த விதமான கரைகள் இருந்தாலும் ஈஸியாக ரிமூவ் ஆகும். அதுக்கு அடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைலைட்டாக சொல்கிறது ட்ரையாடிக் பல்சேட்டர். வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் IFBயை பொறுத்த வரைக்கும் ட்ரையாடிக் பல்சேட்டருங்கிறப்ப இது சாஃப்ட் ஸ்க்ரப்பர், சுவல் ஜெட், சென்டர் பஞ்ச், இது 3மே அட்ட டயத்தில் வேலை செய்கிறதுனால வாஷிங் சூப்பராக இருக்கும். ட்ரெஸ்ஸு ஈவனாக 360 டிகிரி ட்ராவல் ஆகும். அப்போ சாஃப்ட் ஸ்க்ரப் பேட்னா துணியில் இருக்கிற மேற்புறமான அழுக்க வெளியேற்றும். இந்த சுவல் ஜெட்டுங்கிறப்ப துணியில் இருக்கிற டெப்த்தாக இருக்க அழுக்க ரிமூவ் பண்ணும். இந்த சென்டர் பஞ்ச் அப்படிங்கிறப்ப துணியை கீழேயும் மேலேயும் லெஃப்ட் ரைட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால வாஷிங் சூப்பராக இருக்கிறதுக்கு இந்த ட்ரையாடிக் பல்சேட்டர் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைலைட் என்னென்னா 7 கேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் டோரில் சாஃப்ட் க்ளோசிங் டோர் கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப கையெல்லாம் உங்களுக்கு அடிபடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கடுத்து வீட்டில் லேடிஸ் இருக்காங்க, வீடை துடைக்கணும் கூட்டணும் அப்படிங்கிறப்ப இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பின்னாடி வீல் கொடுத்துருக்கோம்.
பின்னாடி வீல் கொடுக்கறதுனால என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா ஈஸியாக ஒரு இடத்துலேருந்து மூவ் பண்ணுறதுக்கு இதில் வீல் ரொம்ப கஸ்டமருக்கு யூஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கும். அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இதில் வந்து சில நேரம் டிட்டர்ஜென்ட் போடுறோம், அது வந்து கரையாமல் இருக்குது. அதே மாதிரி காலர் கப்பு ப்ளஸ் பாக்கெட்டில் ஏதாவது ஸ்டெயின்ஸ் ஏதாவது நூல்கள் பிரியுது அப்படிங்கிறப்ப இந்த டஸ்ட் ஃபில்டருக்குள்ளே தான் வந்து கலெக்ட் ஆகும். அப்படி கலெக்ட் ஆகிறப்ப இதுக்குள்ளே வந்து கலெக்ட் ஆகிரும். நம்ம இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீழே ஒமிட் பண்ணிவிட்டு நல்லா குழாயில் ப்ரெஷராக காமிச்சோம் அப்படின்னம்னா டஸ்ட்டு பூரா வெளியேறிடும். அப்படிங்கிறப்ப பெரிய டஸ்ட் ஃபில்டருங்கிறது இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரீக்ளீன்னா என்ன? இப்போ இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ட்ரெஸ்ஸில் காலர் கப்பில் அழுக்கு இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் காலர் கப்பில் அழுக்கு இருந்துச்சுன்னா அந்த காலர் கப்பை எடுத்துகிட்டு நல்லா அப்படியே ஸ்க்ரப் பண்ணி தண்ணியில் நினச்சி ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு இந்த ப்ரீக்ளீன்ங்கிறது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இன்னும் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து ப்ரோக்ராம் அப்படிங்கிறப்ப 8 ப்ரோக்ராம் இருக்கும். 8 ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் மிக்சடு சாயில்டு, காட்டனு, எக்ஸ்ப்ரெஸ்ஸு, டெலிகேட்டு, அதுக்கடுத்து ஸ்டெயின் ஃபைட்டரு, பல்கி, பேபி வியர், ஆன்டி அலர்ஜி. நம்ம என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோமோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வாஷிங் சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ரோக்ராம். ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தேவைன்னா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து சோக்கிங்கு, அதே மாதிரி வாஷிங் மட்டும் தனியாக வேணால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வாட்டர் லெவல் நம்ம வேணும்னா செலக்ட் பண்ணிக்கலாம். ஸ்டீம் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து அடிஷ்னல் ரின்ஸ் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸ்பின் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஸ்பின்னை மட்டும் தனியாக பண்ணிக்கலாம். டிலே ஸ்டார்ட் உங்களுக்கு லேட்டாக துவைக்கணும் முன்னக்கூடிய டிலே ஸ்டார்ட் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வேணாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ஒரு சராசரியான ஃபேமிலிக்கு இந்த மாடல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் 5 ஸ்டார் ரேட்டிங்கில் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து வாட்டரு கரண்ட் வந்து ரொம்ப சேவிங்காக இருக்கும். அதுக்கடுத்து இதோட வாரண்ட்டி அப்படிங்கிறப்ப 100% 4 இயர்ஸ் வாரண்ட்டி, மோட்டாருக்கு 10 இயர், அதுக்கடுத்து குறைந்தபட்சம் 10 வருஷத்துக்கு ஸ்பேர் கிடைக்கும். அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல மாடலை ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதோட இந்த மாடலில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இதுக்கு பேர் வந்து இந்த பாடிக்கு பேர் வந்து விப்ராஸ் சீல்டு அப்படின்னு பேர். இப்போ வாஷிங் நடக்கிறப்ப ரின்ஸ் நடக்கிறப்ப மைல்டாக நடக்கும். ஸ்பின் பண்ணுறப்ப வைப்ரேஷன் வரும்னு முன்னாடி சொல்லுவாங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த விப்ராஸ் சீல்டு உங்களுக்கு வந்து அவுட்டர் பாடி கொடுக்கறதுனால ஸ்பின் பண்ணுறப்ப வைப்ரேஷன் நாய்ஸ் வராது. அப்படிங்கிறப்ப ஒரு ப்ராப்பரான ஒரு மாடலை உங்களுக்கு வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.